பெருமை கொண்ட மயிலும் அறிவாளி எறும்பும். பசுமை நிரம்பிய அழகான ஒரு காட்டில் ராஜா என்ற மயில் வாழ்ந்து வந்தது. அதன் நீலம் பச்சை கலந்த வண்ணமயமான இறகுகள் சூரிய ஒளியில் மின்னிக் கொண்டே இருந்தன. அந்த அழகை பார்த்து ராஜா மிகவும் பெருமை கொண்டவன். ஒவ்வொரு காலையிலும் அது ஒரு பெரிய மரத்தின் கீழ் நின்று தனது நீண்ட வால் இறகுகளை விரித்து, இந்த காட்டில் என்னை போல அழகானவன் யாரும் இல்லை, எல்லாரும் என்னை பார்த்து வியக்க வேண்டும் என்று சொல்வது வழக்கம். அதே காட்டில் ஒரு சிறிய எறும்பும் வாழ்ந்து வந்தது. அது மிகுந்த உழைப்பாளி. தினமும் சிறு சிறு உணவுத் துகள்களை தேடி எடுத்துச் சென்று தன் நிலத்தடி குடிலில் சேமித்து வைத்துக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் மயில் அந்த எறும்பை பார்த்து சிரித்தது. நீ இவ்வளவு சிறியது, உன்னை கவனிக்க யாரும் இல்லை, என்னை பாரு, என் அழகை கண்டு எல்லோரும் ரசிக்கிறார்கள் என்றது. எறும்பு அமைதியாக பதிலளித்தது. அழகு என்றால் வெளிப்புறம் மட்டுமல்ல, வாழ்க்கையில் உழைப்பும் முன்யோசிப்பும் முக்கியம். மயில் அதை கேலி செய்துவிட்டு அங்கிருந்து சென்றது. சில நாட்கள் கழித்து வானம் திடீரென கருமேகங்களால் மூடப்பட்டது. பலத்த காற்றும் கனமழையும் பெய்யத் தொடங்கின. மரங்கள் பலமாக அசைந்தன. காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் தஞ்சம் தேடின. மயில் பறக்க முயன்றது. ஆனால் அதன் பெரிய இறகுகள் மழையில் நனைந்து கனமாகி போனதால் அது சரியாக நகர முடியவில்லை. காற்று அதனை தள்ளி தள்ளி அடித்தது. அது பயந்து திணறியது. அதே நேரத்தில் எறும்பு முன்பே தயார் செய்து வைத்திருந்த தனது குடிலுக்குள் சென்று பாதுகாப்பாக இருந்தது. மழை எவ்வளவு பெய்தாலும் அது அமைதியாக இருந்தது. மழை நின்ற பின் மயிலின் இறகுகள் களிமண் படிந்து சோர்வாகி இருந்தன. அது மிகவும் வெட்கப்பட்டு எறும்பை நோக்கி பார்த்தது. அப்போது எறும்பு மெதுவாக சொன்னது, வெளிப்புற அழகு சில நேரங்களில் மறைந்து போகலாம், ஆனால் அறிவும் உழைப்பும் எப்போதும் நம்மை காப்பாற்றும். மயில் தனது தவறை உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து அது பெருமை பேசாமல் மற்ற உயிர்களை மதித்து தாழ்மையுடன் வாழத் தொடங்கியது. கதையின் நெறி: அழகை விட அறிவும் உழைப்பும் தான் உண்மையான செல்வம்.